டுடே ஸ்பெஷல் மிளகு ரசம். இவ்வளோ புளி எடுத்து கரைச்சி 4 டம்ளர் தண்ணி கொதிக்கட்டும். அதுக்குள்ள 1.5 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 4 பூண்டு பல், இது எல்லாத்தையும் மிக்சியில் பொடிச்சிட்டு வரேன். உப்பு, மஞ்சள் பொடி, மிளகு ஜீரகம் பொடிச்சது, பூண்டு எல்லாத்தையும் நல்லா கலக்கி கொதி வர்ற அளவு நல்லா கொதிக்கணும். அது தாளிக்கிறோம். கடுகு, உளுத்தம் பருப்பு, காயம், 4 மிளகா வத்தல், வீட்டு கருவேப்பிலை, ரசம் நல்லா கொதிச்சுட்டு கொத்தமல்லி, ஒரு 3 நிமிஷம் கொதிக்கட்டும். அருமையான ரசம் தயார்.